ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போது சுக்கு மிளகு குழம்பு தாங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், இதை குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டெய்லி சாம்பார், காரக்குழம்பு என்ன தான் சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் இந்த குழம்பு பண்ணிடலாம். கிளைமேட் சேஞ்சால் நிறைய பேருக்கு கோல்டு காஃப் எல்லாம் வந்திருக்கு. அதுக்குமே இந்த குழம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. 2 துண்டு நம்ம சுக்கை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே ஒரு சொட்டு எண்ணெயில் நல்லா வதத்தி அது ஆறினோடனே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றினோடனே கடுகு போட்டு கருவேப்பிலெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பூண்டு போட போகிறோம். இல்லை பூண்டு தான் ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ட். பூண்டு நிறைய சேர்த்துக்கணும். நான் ஒரு ஃபுல் பூண்டை உரித்து சேர்த்துருக்கேன். அதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இல்லை நம்ம தக்காளியை ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெறும் வெங்காயம் அண்ட் அரைச்ச விழுத வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு அண்ட் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டையும் இது கூடவே ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதை தொக்கு மாதிரி கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். 2 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. நான் கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் பண்ண போகிறேன். குழம்பு மாதிரி நீங்கள் தொக்கா கூட பண்ணி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பவுடரை போட்டு நல்லா அது வதங்கணும். அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மிளகு, சுக்கு இதெல்லாமே காரம் தான் நமக்கு கொடுக்கும். அதனால் நம்ம மிளகாத்தூள் பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன். அதுவே அது கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு தொக்கு மாதிரி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த கன்சிஸ்டன்சிலேயே கூட நீங்கள் விட்டுக்கலாம். நீங்கள் நல்லா அதை 2 பேர் தாராளமாக இதை சாப்பிட்லாம். எனக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும், நிறைய பேர் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக நான் குழம்பு மாதிரி லிக்விடாக ஆக்கிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி அது கன்சிஸ்டன்சி பார்த்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூட. அதாவது இந்த கோல்டுக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக குணமாகும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கு இதுக்குன்னு போகிறதுக்குள்ளே இது சாப்பிட்டோன்னா அந்த சளியெல்லாம் வெளியவும் வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.